Dear 6th standard students, previous class we have seen about heat energy, the flow of heat energy from higher temperature to lower temperature and the difference between what is meant by heat, what is meant by temperature. What is the difference between, main difference between heat and temperature, and I have explained about two activity and also about the flow of heat. So heat energy always flow from high temperature to lower temperature. That is the main concept. And in this class, I mean in this video, we are going to see about what is meant by thermal contact, what is meant by thermal equilibrium. So here, consider two bodies A and B. Let the temperature of A be higher than that of B. I will explain here. So consider two beaker. Okay, one is bigger one, I will draw here. One is bigger one, another one is smaller beaker. So in this large beaker, you are having hot water. Hot water. In the smaller beaker, you are having cold water. Rendu beaker irukuma, oru idhula vandu periya beaker la hot water irukku, chinna beaker la cold water irukku. இப்போ டெம்பரேச்சர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ண போகிறீங்க. யூ ஆர் கோயிங் டு ப்ளேஸ் டெம்பரேச்சர் போத் இன் ஹாட் வாட்டர் அண்ட் ஆல்சோ இன் கோல்ட் வாட்டர். ஐ மீன் யூ ஆர் கோயிங் டு ப்ளேஸ் தெர்மோமீட்டர். தெர்மோமீட்டர் வச்சு நீங்கள் டெம்பரேச்சர் ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு தெர்மோமீட்டர் வந்து இங்கே இன்சர்ட் பண்ணுறீங்க. தெர்மோமீட்டர் வந்து டேரெக்டாக ஹாட் வாட்டரில் நீங்கள் இன்சர்ட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தெர்மோமீட்டர் வில் பர்ஸ்ட், வெடிச்சிடும். ஸோ அது லைட்டாக மேலே படுற மாதிரி யூ ஆர் ஜஸ்ட் கோயிங் டு ப்ளே. அப்போ ஹாட் வாட்டரை ஷுட் பி நார்மல், ரொம்ப சூடாக கொதிக்கக்கூடாது. It has to be moderate. So you are going to place thermometer in cold water. Also you are going to place thermometer periya beaker chinna beaker rendathile thermometer place panni temperature enna appdin first record panikonga. And next thing, what you are going to do carefully after 5 minutes or sometime, you are going to place this cold water into hot water and the cold water beaker ulla vekka poringa. உள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த கோல்டு வாட்டரோட டெம்பரேச்சர் என்னன்னு பாருங்கள். திருப்பி ஹாட் வாட்டரோட டெம்பரேச்சர் இங்கே ஒரு தெர்மோமீட்டரை வச்சு எவ்வளோன்னு பாருங்கள். கோல்டு வாட்டருடைய டெம்பரேச்சர் என்னன்னு பாருங்கள். இங்கே வந்து தேர் வில் பி அ ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட். அந்த ஹீட் எனர்ஜி வந்து லார்ஜ் பீக்கர்லேருந்து லூஸ் ஆகும். ஹீட் எனர்ஜி ஃப்ரம் லார்ஜ் பீக்கர் லூசஸ் இட்ஸ் ஹீட் எனர்ஜி அண்ட் தட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் டு ஸ்மால் பீக்கர். Both thermometer will show the same reading after some time. So இப்போ அந்த சின்ன பீக்கர் எடுத்து பெரிய பீக்கருக்குள்ளே வச்சிட்டிங்க. ஓகே, பெரிய பீக்கர் இருக்கா, அந்த பெரிய பீக்கரில் அந்த சின்ன கோல்டு வாட்டர் பீக்கர் வச்சுருக்கீங்க, பெரிய பீக்கரில் ஹாட் வாட்டர் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அந்த பெரிய பீக்கரில் உள்ள ஹீட் எனர்ஜி வந்து சின்ன பீக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பெரிய பீக்கரில் உள்ள ஹீட் எனர்ஜி it loses heat energy and it transfers the heat energy from higher temperature to lower temperature. Nothing but periya beaker la inda chinna beaker ku and the transfer agudha and the heat energy transfer agudha. So you have to note rendathilum thermometer vachu pathinga ipo same reading kaamikum, endha temperature adhigamavo kammiyavo kaamikada after 5 minutes or after some time. You can feel that they indicate the same reading, that there is no transfer or there is no feed off state, there is no transfer of energy, at which the temperature of two beakers comes in thermal contact. Temperature of two bodies comes in thermal contact. Illa rendu beaker me contact la varanga illaya. So these two bodies comes in thermal contact and there is no transfer of energy, there is no transfer of any state. And the temperature becomes equal when it comes to thermal contact. That is called thermal equilibrium. So, உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக புரியணும்னா நான் நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் ஸ்லைடில் உங்களுக்கு ஐ வில் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் வெயிட். ஸோ ஆன் பிரிங்கிங் பாடிஸ் ஏ அண்ட் பி இன் காண்டாக்ட். ஓகே, ரெண்டு பாடி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஒன் இஸ் கன்சிடர் டூ பாடி ஏ அண்ட் பி, த டெம்பரேச்சர் ஆஃப் ஏ இஸ் ஹையர் தேன் பி. On bringing bodies A and B in contact, ரெண்டுத்தையும் கிட்ட கிட்ட கொண்டு வராங்க, ஹீட் வில் ஃப்ளோ ஃப்ரம் பாடி ஏ டு கோல்டு பாடி பி. ஹாட் வாட்டர் ஏலேருந்து கோல்டு வாட்டர் பிக்கு வந்து அந்த ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஹீட் வில் கண்டினியூ டு ஃப்ளோ. அந்த ஹாட் பாடி ஏலேருந்து கோல்ட் பாடி பிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே தான் இருக்கும் டில் போத் த பாடிஸ் அட்டைன் சேம் டெம்பரேச்சர். ரெண்டுத்துக்கும் ஒரே டெம்பரேச்சர் காமிச்சோம் உடனே தெர்மோமீட்டரில், தென் வீ கேன் சே தட் இஸ் இன் தெர்மல் காண்டாக்ட் அண்ட் தேர் இஸ் நோ ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் எனர்ஜி ஆர் ஃபீட் த ஸ்டேட் அண்ட் விச் த டெம்பரேச்சர் ஆஃப் டூ பாடிஸ் கம்ஸ் இன் தெர்மல் காண்டாக்ட் தட் பிகம்ஸ் தெர்மல் ஈக்விலிபிரியம். ஆல்வேஸ் த டெம்பரேச்சர் டெல்ஸ் த டைரக்ஷன் ஆஃப் ஃப்ளோ ஆஃப் ஹீட். இல்லை சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் கையில் ஒரு ஹாட் கப் ஆஃப் காஃபி இருக்குது. ஒரு ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் உங்கள் பாடியிலேருந்து காஃபிக்கு அந்த ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா, இல்லை காஃபிலேருந்து உங்கள் பாடிக்கு ஹீட் எனர்ஜி மூவ் ஆகுதா? சம்மர் அப்போது வெளியில் நிற்கிறீங்க, 40 டிகிரி செல்சியஸ் இருக்குது வெளியில். நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து 37 டிகிரி செல்சியஸ் தான், ஆனால் வெளியில் வந்து 40 டிகிரி செல்சியஸ். அப்போ அந்த 40 டிகிரி செல்சியஸ் இருக்கிற ஹீட் வந்து நம்ம உடம்புக்கு 40 டிகிரி செல்சியஸ் ஈக்குவலைஸ் ஆகிற வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு த ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் யுவர் பாடி டு ஏர் பார்ட்டிகல்ஸ் ஆர் த ஏர் பார்ட்டிகல்ஸ் டு யுவர் பாடி. த ஆன்சர் இஸ் த ஏர் பார்ட்டிகல்ஸ் டு யுவர் பாடி. நெக்ஸ்ட் திங், யூ ஆர் ஸ்டாண்டிங் அவுட் சைட். இப்போ வின்டர், 23 டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஒரு த ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் யுவர் பாடி டு ஏர் பார்ட்டிகல்ஸ் ஆர் த ஏர் பார்ட்டிகல்ஸ் டு யுவர் பாடி. டூ ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் செட் டு பி இன் தெர்மல் காண்டாக்ட் இஃப் தே கேன் எக்ஸ்சேஞ்ச் ஹீட் எனர்ஜி. ஓகே, ரெண்டு திங்ஸ் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் தெர்மல் காண்டாக்டில் இருக்காங்க, தெர்மல் காண்டாக்டில் இருக்காங்க அப்படின்னு எப்போ சொல்லலாம்னா, இஃப் தே கேன் எக்ஸ்சேஞ்ச் த ஹீட் எனர்ஜி. தெர்மல் ஈக்விலிபிரியம் எக்ஸிஸ்ட் வென் டூ ஆப்ஜெக்ட்ஸ் இன் தெர்மல் காண்டாக்ட் நோ லாங்கர் அஃபெக்ட் ஈச் அதர் டெம்பரேச்சர். அதான் சொன்னேன், பெரிய பீக்கர் சின்ன பீக்கர். பெரிய பீக்கரில் ஹாட் வாட்டர், சின்ன பீக்கரில் கோல்ட் வாட்டர். இதில் வந்து ஹீட் எனர்ஜி, பெரிய பீக்கரில் ஹீட் எனர்ஜி அதிகமாக இருக்கும், சின்ன பீக்கரில் கோல்ட் வாட்டருங்கிறதுனால இந்த கோல்ட் வாட்டரை எடுத்து போய் நம்ம இதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பீக்கரில் உள்ள ஹீட் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற சின்ன பீக்கர், ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற சின்ன பீக்கருக்கு அந்த ஹீட் எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அப்போது ஒரு ஸ்டேஜில் பெரிய பீக்கரும் சின்ன பீக்கரும் ரெண்டுத்துக்கும் டெம்பரேச்சர் ஒன்றாவே இருக்கும். ஸோ தட் பாயிண்ட், ஓகே, தட் இஸ் கால் தெர்மல் காண்டாக்ட் அண்ட் தெர்மல் ஈக்விலிபிரியம் எக்ஸிஸ்ட். இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் தெர்மல் காண்டாக்டில் இருக்கிறப்போ எந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் எனர்ஜியோ எந்த எனர்ஜியும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா இட் ஷுட் நாட் அஃபெக்ட் ஈச் அதர் டெம்பரேச்சர். ரெண்டு பீக்கரோட டெம்பரேச்சரும் ஒன்றா இருக்கணும். தட் மீன்ஸ் வி கேன் சே தட் ஆஸ் தெர்மல் ஈக்விலிபிரியம். ஃபார் எக்ஸாம்பிள், கன்சிடர் இஃப் ஏ பாட் ஆஃப் மில்க், ஓகே, பாட் ஆஃப் மில்க் ஃப்ரம் த ரெஃப்ரிஜிரேட்டர் இஸ் செட் ஆன் தி கிச்சன் டேபிள். ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரிட்ஜிலேருந்து மில்க் வச்சுருக்க வெசலத்துக்கு நீங்கள் வந்து டேபிள் மேலே வைக்கிறீங்க. அப்போது அந்த டேபிளும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற பாட் அது ரெண்டும் காண்டாக்டில் இருக்குது. டூ ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் செட் டு பி இன் தெர்மல் காண்டாக்ட் ஆஃப்டர் சம் டைம், ஆஃப்டர் சம் பீரியட் ஆஃப் டைம் தேர் டெம்பரேச்சர்ஸ் ஆர் சேம் அண்ட் தட் இஸ் செட் டு பி இன் தெர்மல் ஈக்வலிபிரியம். நவ் நெக்ஸ்ட் டாபிக் இஸ் எக்ஸ்பேன்ஷன் இன் சாலிட்ஸ். எக்ஸ்பேன்ஷன்னா விரியறது, காண்ட்ராக்ட் எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பேண்டோட ஆப்போசிட் காண்ட்ராக்ட், கான்ட்ராக்ஷன் எக்ஸ்பேன்ஷன். ஸோ ஹியர் இஸ் அன் எக்ஸாம்பிள், சாம் இஸ் ட்ரைங் டு ஓப்பன் ஏ டைட் ஜார் பட் ஹீ கெனாட் ஓப்பன் இட். ஹீ ஆஸ்க் ஹிஸ் அங்கிள் டு ஹெல்ப். ஹிஸ் அங்கிள் சேஸ் தட் போர் சம் ஹாட் வாட்டர் ஆன் த லிட் ஆஃப் தி ஜார். லிட் அப்படின்னா மூடி. சாம் டஸ் ஸோ அண்ட் ட்ரைஸ் டு ஓப்பன் இட் நவ். வாவ், த ஜார் இஸ் ஓப்பன்ட் ஈஸிலி. இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா? ரொம்ப டைட்டாக க்ளோஸ் ஆகியிருக்கு அந்த கப்பில் உள்ள மூடி, ஆனால் அது அவனால் ஓப்பன் பண்ண முடில. ஸோ உங்கள் அங்கிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து கொஞ்சம் சுடத்தண்ணி ஊற்றுனா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. த ரீசன் இஸ் எக்ஸ்பேன்ஷன் இன் சாலிட். இந்த டாப்பிக்கில் தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஹவு டு யூ ஓப்பன் இ டைட்லி க்ளோஸ் கேப் ஆஃப் தி பென் விச் குட் நாட் பி ஓப்பன் யூ பை. நார்மலி இங்கே பென் யூஸ் பண்ணுவீங்க, அதில் வந்து டைட்டாக க்ளோஸாக இருக்குது, அதை நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இன் யுவர் புக் யூ வில் ஹாவ் திஸ் பிக்சர், ஹீட் அண்ட் இன்டர்னல் வியூ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பிக்சர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா, ஐ வில் ஜூம் அண்ட் ஷோ
ஃபஸ்ட் ஒன் சாலிட், நெக்ஸ்ட் ஒன் லிக்விட், மூணு கேஷியஸ் ஸ்டேட், இதுதான் மூணு கேஷியஸ் ஸ்டேட், அண்ட் தேர்ட் ஒன் இஸ் கேஸ். இந்த மூணு கேஷியஸ் ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸ் ஆர் டைட்லி பேக்டு இன் சாலிட், அதுதான் இங்கே காமிச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் திங், கொஞ்சம் லூஸ்லி பேக்டு இன் கேஸ் ஆஃப் லிக்விட். இதில் வந்து ரொம்ப ரேண்டமாக, கேஸில் வந்து ரொம்ப ரேண்டமாக ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகும். ஓகே, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சப்ஸ்டன்ஸ் ஆர் மேட் அப் ஆஃப் மாலிகுல்ஸ், யூ ஆல் ஆல்ரெடி நோ, எந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் எந்த ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு அதில் ஆட்டம்ஸ் இருக்கும், மாலிகுல்ஸ் இருக்கும். த மாலிகுல்ஸ் இன் எனி ஆப்ஜெக்ட் ஆர் இன் எ ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் ஆர் மூவ்மெண்ட். திஸ் கேனாட் பி சீன் வித் அவர் நேக்கட் ஐஸ். எந்த ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் மாலிகுல்ஸ் இருக்கும். உங்கள் பென்னாக இருக்கட்டும், டேபிளாக இருக்கட்டும், உங்கள் புக்ஸாக இருக்கட்டும், ஒரு பேப்பராக இருக்கட்டும், இந்த மாலிகுல்ஸ்லாம் எப்பயுமே மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். தே வில் பி இன் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் அண்ட் தேர் வில் பி ஏ மூவ்மெண்ட். அது நம்மளோட நார்மலான கண்ணில் பார்க்க முடியாது. அந்த நெக்ஸ்ட் திங், வாட் தே ஆர் சீயிங் வென் சப்ஸ்டன்சஸ் ஆர் ஹீட்டட். ஒரு அதான் வெசலில் வந்து பால் வச்சு அதை கொதிக்க வைக்கிறீங்க, அந்த சப்ஸ்டன்ஸ் ஹீட் பண்ணுறப்போ அதில் உள்ள மாலிகுல்ஸ் வந்து வைப்ரேட் ஆகும், மூவ் ஆகும். அப்போ ஹீட் எனர்ஜி அதிகமாக அதிகமாக த மூமெண்ட் வில் இன்க்ரீஸ். த மாலிகுல்ஸ் இன்சைட் தி ஆப்ஜெக்ட், இன்சைட் த சப்ஸ்டன்ஸ், த மூமெண்ட் வில் இன்க்ரீஸ். ஸோ இதில் இந்த டயக்ராம் பாருங்கள், ஆன் ஹீட்டிங், ஆன் ஹீட்டிங், ஆன் கூலிங், கூல் பண்ணுறப்போ என்ன ஆகுது, ஹீட் பண்ணுறப்போ எப்படி காமிக்குது அப்படின்ட்டு. த டோட்டல் நம்பர் ஆஃப் மாலிகுல்ஸ் ரிமைன் அன்சேஞ்ச்ட், த டோட்டல் நம்பர் ஆஃப் மாலிகுல்ஸ் ரிமைன் அன்சேஞ்ச்ட் ஆஃப்டர் ஹீட்டிங். நீங்கள் ஹீட் பண்ணுறப்போ அந்த மாலிகுல்ஸ் வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஸோ தேர் இஸ் நோ சேஞ்ச் இன் வெயிட் ஆல்சோ, அதோடய வெயிட்டும் மாறாது. இந்த பக்கம் பாருங்கள், திஸ் வைப்ரேஷன் இஸ் ட்ரான்ஸ்ஃபர் டு ஒன் மாலிகுல் டு அனதர் அண்ட் ஹென்ஸ் இதில் வந்து ஹீட் ஃப்ளோ ஆகுது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் பாருங்கள், ஒரே ஒரு இடத்துல காமிக்குது. அந்த ஹீட் வந்து அடுத்ததில் ஃப்ளோ ஆகிறப்போ ரெண்டு மூணுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. திருப்பியும் அதே ஹீட் அடுத்த இதுக்கு ஃப்ளோ ஆகிறப்போ மாலிகுல்ஸில் வந்து இன்னும் அந்த ஹீட் எனர்ஜி நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வைப்ரேஷன் வந்து நிறையா ஒரு மாலிகுல்லேருந்து இன்னொரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ அந்த ஹீட் ஃப்ளோ ஆகிறப்போ வைப்ரேஷன் இஸ் ஆல்சோ ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் ஒன் மாலிகுல் டு அனதர். ஸோ இப்படி தான் ஹீட் எப்பயுமே ஹையர் டெம்பரேச்சர்லேருந்து லோவர் இதுக்கு தான் ஃப்ளோ ஆகும். ஸோ எப்பயுமே ஹீட் பண்ணுறப்போ இந்த மாலிகுல்ஸ் இந்த சப்ஸ்டன்ஸ், அதான் சொன்னல, ஹீட் பண்ணுறப்போ மாலிகுல்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும், நிறைய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணும். ஸோ த சப்ஸ்டன்ஸ் இஸ் எக்ஸ்பேண்ட் வென் ஹீட்டட், அதான் எக்ஸ்பேன்ஷன் இன் சாலிட்ஸ், தட் இஸ் அ டாபிக் வி ஆர் சீயிங். ஸோ த மாலிகுல்ஸ் இன்சைட் தி சப்ஸ்டன்ஸ் மூவ் ஃபாஸ்டர் வைல் வி ஹீட் அண்ட் இட் ஸ்டார்ட்ஸ் டு ஸ்ப்ரெட் ஃபாஸ்டர் அண்ட் ஆக்குபை மெனி ஸ்பேசஸ். ஸோ சப்ஸ்டன்ஸ் இஸ் ஆல்வேஸ் எக்ஸ்பேண்ட் வென் ஹீட்டட். வாட் ஹேப்பன் வென் வி கூல், சப்ஸ்டன்ஸஸ் ஆல்சோ சேஞ்ச் தேர் ஸ்டேட்ஸ் ஃப்ரம் சாலிட் டு லிக்விட், அப்புறம் லிக்விட் டு கேஸ். இப்போ கூல் பண்ணுறீங்கன்னா சாலிட்லேருந்து லிக்விட் ஆகும், லிக்விட்லேருந்து கேஸ் ஆகும். அந்த டயக்ராம் தான் இங்கே மேலே காமிச்சிருப்பாங்க. ஹீட் பண்ணுறப்போ சாலிட்லேருந்து லிக்விட், லிக்விட் டு கேஸ். சி லிசன் ஹியர், ஆன் ஹீட்டிங் சாலிட் டு லிக்விட், லிக்விட் டு கேஸ். ஆன் கூலிங் கேஸ் டு லிக்விட், லிக்விட் டு சாலிட். தட்ஸ் வாட் தே ஹாவ் கிவன் ஹியர். அந்த நெக்ஸ்ட் திங், வாட்டர் ஃப்ளோஸ் வென் தேர் இஸ் த டிஃப்ரென்ஸ் இன் த லெவல்ஸ் ஆஃப் வாட்டர் இன் டிஃப்ரெண்ட் பிளேசஸ். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், வாட்டர் ஃப்ளோ ஆகிறப்போ மேடுலேருந்து பள்ளத்துக்கு ஃப்ளோ ஆகுது. அதே மாதிரி டெம்பரேச்சரும் ஒரு ஆப்ஜெக்ட்லேருந்து இன்னொரு ஆப்ஜெக்ட் வாட்டர் லெவல் மாதிரியே ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். இட் டிட்டர்மைன்ஸ் தி டைரக்ஷன் ஆஃப் ஹீட் ஃப்ரம் விச் டைரக்ஷன் டு விச் டைரக்ஷன். ஹீட் ஆல்வேஸ் ஃப்ளோஸ் ஃப்ரம் ஹையர், இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ஹீட் ஆல்வேஸ் ஃப்ளோஸ் ஃப்ரம் ஹையர் டெம்பரேச்சர் டு லோவர் டெம்பரேச்சர். ஸோ த திங் இஸ், நீங்கள் ஹீட் பண்ணுறப்போ ஒரு ஆப்ஜெக்ட் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு டைட்டாக க்ளோஸ் பண்ணியிருந்த அந்த ஜார், த லிட் இஸ் க்ளோஸ்ட் டைட்லி இந்த ஜார், பட் இட் கேன் பி ஓப்பன் வென் யூ போர் ஹாட் வாட்டர் பிகாஸ் அதில் எக்ஸ்பேண்ட் ஆகுது, ஈஸியாக உங்களால் ஓப்பன் பண்ண முடியுது அந்த மூடி. மோஸ்ட் சப்ஸ்டன்சஸ் எக்ஸ்பேண்ட் வென் ஹீட்டட், கான்ட்ராக்ட் வென் கூல்ட். த சேஞ்ச் இன் கான்ட்ராக்ட்னா சுருங்கிறது, த சேஞ்ச் இன் லென்த் ஆர் ஏரியா ஆர் வால்யூம் டியூ டு கான்ட்ராக்ஷன் ஆர் எக்ஸ்பேன்ஷன் இஸ் ஆல்வேஸ் டைரக்ட்லி ரிலேட்டட் டு தி டெம்பரேச்சர் சேஞ்ச். ஒரு டெம்பரேச்சர் சேஞ்ச் நடக்குதுன்னா கண்டிப்பாக அது டைரெக்டாக ப்ரொபோர்ஷனேட் டு கான்ட்ராக்ஷன் ஆர் எக்ஸ்பேன்ஷன். த எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் எ சப்ஸ்டன்ஸ் ஆன் ஹீட்டிங் இஸ் கால்ட் த தெர்மல் எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் தட் சப்ஸ்டன்ஸ். வாட் இஸ் மீன் பை தெர்மல் எக்ஸ்பேன்ஷன்?
ஒரு சப்ஸ்டன்ஸும் ஆப்ஜெக்டோ எக்ஸ்பேன்ஷன் ஆகுது. எப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும்? ஹீட் பண்ணால் எக்ஸ்பேண்ட் ஆகும். த எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் ஏ சப்ஸ்டன்ஸ் ஆன் ஹீட்டிங் இஸ் கால்ட் தி தெர்மல் எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் தட் சப்ஸ்டன்ஸ். ஸோ இன் நெக்ஸ்ட் கிளாஸ் வீ கேன் சி. இப்போ வந்து எக்ஸ்பேன்ஷன் இன் சாலிடில் பார்க்குறோம். அதுலேயே வந்து லீனியர் எக்ஸ்பேன்ஷன்னா என்ன, க்யூபிக்கல் எக்ஸ்பேன்ஷன்னா என்ன, வீ கேன் சி இட் இன் த நெக்ஸ்ட் செஷன்.